பாவம் மனிதத்தன்மை, மன்னிப்பு தெய்வத்தன்மையா? எப்பேற்பட்ட துன்புறுத்துதலையும் சகிக்கும் தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் தயாராகும் தன்மை மாபெரும் மதிப்புள்ள சொத்து அப்படிங்கிறது இந்த வாக்கியம். மனித வம்சத்தின் விடுதலைக்காக அவதரித்த இறைமகன் இயேசுநாதர் சிலுவையில் துன்பமும் மரணமும் அனுபவித்து கொண்டிருக்கும் போது தன்னை துன்புறுத்தும் பாவிகளை மன்னிக்குமாறு பிதாவிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். பாவம் மனிதத்தன்மையும் மன்னிப்பு தெய்வத்தன்மை என்று கூறப்பட்டுள்ளது. பொறுமையோட விடாமுயற்சியோடையும் செயல்படும் போது மனிதர் வானளாவிய மலை சிகரங்களையும் காலடிக்கு வரவழைக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் கோபம் கொள்ளாமல் மன்னிக்கும் திறன் இருப்பது மிக கௌரவமான தன்மையே. தவறுகளை மன்னிக்கிறவன் மனதாலும் உடலாலும் பெரும் சாதனைகளை கண்டடையலாம் என்பது முன்னோர் பலருடைய அனுபவம். பிறருக்கு மன்னிப்பளிக்க ஒருவர் பெற்றிருக்கும் திறனும் அது அவருடைய உடல் நிலையில் உண்டாகும் மாற்றங்களும் வயதிற்கேற்றவாறு வேறுபட்டிருக்கும் என்று சில கண்டுபிடிப்புகளும் விளக்குகின்றன. மன்னிப்பளித்தல் என்பது பல கோணங்களில் பயனளிக்கும் என்று அமெரிக்காவில் உள்ள மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் உள்ள டாக்டர் லாரன் எல் டாசன்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். வயது நிறைந்த 1400 நபர்களில் 5 மாதங்கள் நடத்திய ஆராய்ச்சியில் மன்னிப்பளிப்பதாலும் உடல் நிலையில் எவ்வாறு சம்பந்தப்படுகின்றன என்பதை கண்டறிந்தார். பொதுவாக 18க்கும் 44க்கும் இடைப்பட்ட மத்திய வயதானவர்களும் ஒப்பிடும்போது மன்னிப்பு அளிக்க தயங்குவதாக தெரிய வந்துள்ளது. இனிமேலாவது முன்கோபத்தை கட்டுப்படுத்தி மன்னிப்பளிக்க வேண்டுகிறோம்.